சாயி ராமாயணம் அத்தியாயம் 22 மரண விபத்துக்களை விளக்கி அருள் செய்த படலம். மாதவராவ் மிரீக்கர் இருவருமாக சிதலியை சென்றடைந்தனர். விசாரித்ததில் வரவேண்டிய ஜில்லா அதிகாரிகள் இன்னும் வந்து சேரவில்லை என்று தெரிந்தது. ஆகவே அவர்கள் இருவரும் ஓய்வெடுத்து கொண்டனர். அவர்கள் தங்குவதற்கு ஆஞ்சநேயர் கோயிலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இருவருமே பிரயாணம் செய்து களைப்பாக இருந்ததால் அங்கே சென்று ஓய்வெடுத்து கொண்டனர். இரவு 10 மணிக்கு மேலாகி விட்டது. இருவருமே தங்களுடைய ஜமக்காலங்களை விரித்து படுக்கை தலையணை ஆகியவற்றை சீர் செய்து கொண்டு ஒரு விளக்கின் ஒளியில் பேசிக் கொண்டிருந்தனர். தினசரி பத்திரிகை ஒன்று அங்கு இருந்தது. மிரீக்கர் அதை பிரித்து படிக்க ஆரம்பித்தார். அவருடைய கவனமெல்லாம் ஒரு விசேஷ செய்தியை படிப்பதில் ஈடுபட்டிருந்த போது ஒரு விசித்திரமான சம்பவம் நிகழ்ந்தது. அந்த விதிவசமானதும் பயங்கரமானதுமான வேளையில் ஒரு பாம்பு அங்கே சுருட்டி கொண்டு உட்கார்ந்திருந்தது. யாருடைய கண்ணிலும் படாமல் அது எங்கிருந்து எவ்விதமாக அங்கு வந்தது என்று யாருக்குமே தெரியவில்லை. மிரீக்கரின் மேல் துண்டின் ஒரு முனை அவருடைய இடுப்பின் பக்கமாக சரிந்திருந்தது. அந்த மிருதுவான ஆசனத்தின் மேல் பயமேதுமின்றி ஓசைப்படாமல் பாம்பு உட்கார்ந்து கொண்டிருந்தது. பாம்பு ஊர்ந்து முன்னேறிய போது காகிதம் சலசலவென்று சத்தம் செய்தது. ஆனால் யாருமே அந்த சத்தத்தை பாம்பாக இருக்குமோவென்று சந்தேகிக்கவில்லை. சூழ்நிலை என்னவோ பயங்கரமாக இருந்தது. ஆயினும் மிரீக்கரோ செய்தித்தாளை வாசிப்பதில் மூழ்கியிருந்தார். அங்கிருந்த ஒரு பியூன் மனதில் தான் இந்த பயங்கரமான கற்பனை உதித்தது. இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது? சத்தம் ஏற்படுவது எப்படி? இவ்வாறு கேட்டுக்கொண்டே விளக்கின் பிரகாசத்தை உயர்த்திய போது அவர் நீளமான ஆசாமியான பாம்பை கண்டார். பாம்பை பார்த்தவுடன் அவர் விரைத்து போனார். பாம்பு பாம்பு என்று சன்னமான குரலில் கூவினார். மிரீக்கர் இதை கேட்டு திடுக்கிட்டார். உடல் முழுவதும் உதற ஆரம்பித்தது. ஷாமா முதலில் திகைப்புற்று செய்வதறியாது போனார். பிறகு அவர் கூறினார், பாபா, என்ன காரியம் செய்துவிட்டீர்கள்? இந்த வேண்டாத அபாயத்தை எங்கிருந்து அனுப்பினீர்கள்? இப்பொழுது நீங்களே இதை விளக்க வேண்டும். ஆயினும் சூழ்நிலையில் இருந்த ஆபத்தை புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் அவரவர் கையில் அகப்பட்டதை எடுத்துக்கொண்டு சந்தடி செய்யாது பாம்பை நோக்கி விரைந்தனர். அவர்கள் முன்னேறிய போது பாம்பு மிரீக்கரின் இடுப்பை விட்டு கீழே இறங்கியதை பார்த்தனர். அவர்களுக்கு அது ஒரு பாம்பு இறங்குவதாக தெரியவில்லை. உயிரை குடிக்கக்கூடிய பெரும் ஆபத்தின் முழு உருவமே இறங்கி வருவது போல தெரிந்தது. கிரகணம் சீக்கிரமே விடுபட்டது. பாம்பு கீழே இறங்கி வந்தவுடன் அவர்கள் கைகளில் இருந்த ஆயுதங்கள் எல்லாம் பாம்பின் மேல் மின்னலென பாய்ந்து அதை கண்ட துண்டங்களாக்கி விட்டன. இவ்விதமாக கண்டத்திலிருந்து தப்பித்த மிரீக்கர் உணர்ச்சி வசப்பட்டார். சமத்த சாயியின் மீதிருந்த பிரேமை பொங்கி வழிந்தது. உடல் நடுக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. பிரேமை கண்ணீராக பொழிந்தது. ஓ, எப்பேற்பட்ட ஆபத்து விளக்கப்பட்டது! பாபாவுக்கு இது முன்கூட்டியே எப்படி தெரிந்திருந்தது? உண்மையிலேயே பெரிய கண்டத்திலிருந்து தப்பித்து கொண்டேன். எவ்வளவு சரியான சமயத்தில் பாபா என்னை எச்சரித்தார்! தேவையில்லை, வேண்டாமென்று நான் சொன்ன போதிலும் ஷாமாவை டாங்காவில் உட்கார வைத்து எனக்கு உதவியாக அனுப்பினார். வாஸ்தவமாகவே அவர் தயாசாகரம். நடக்கப் போவதை முன்கூட்டியே அறியும் ஞானம்தான் என்னே. கெட்டகாலம் எதிர்கொண்டிருந்ததை அறிந்து சரியான அறிவுரை தந்தார். தம்மை தரிசனம் செய்வதின் மகாத்மியத்தையும் மசூதியின் பெருமையையும் பாபா அவர்களுடைய மனதில் பதியச் செய்தார். இந்த லீலையின் மூலமாக தமக்கு பக்தர்களின் மீதிருக்கும் பிரேமையை சுலபமாக எடுத்து காட்டினார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.